ஹலோ கோவை மக்களே, தீபாவளிக்கு பட்டாசு வாங்குறதுல சேவிங்ஸ் பண்ணலாம்னு சொன்னா நம்ப முடியல. அப்போ இத கேளுங்க. தமிழ்நாட்டுல லீடிங்கா ரன் ஆகிட்டு இருக்க ஆர்கே கிராக்கர்ஸ் வேர்ல்ட் சிவகாசியில ஃபேக்டரியில இருந்து டைரக்டா கிராக்கர் சேல் பண்ற ட்ரஸ்டட் பிராண்ட். இவங்க மார்க்கெட்ல இருக்கிற மத்த கிஃப்ட் பாக்ஸோட கம்பேர் பண்ணா இவங்க கிட்ட அதிரடி ஆஃபர், டாப் குவாலிட்டி அண்ட் ஸ்டார்டிங் பிரைஸ் ஜஸ்ட் 150 தாங்க. பல்க் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் சூப்பர் கிஃப்ட்டும் ரெடியா இருக்கு. சீட்டு நடத்துறவங்க, பிசினஸ் ஓனர்ஸ், கிராக்கர்ஸ் ட்ரேடர்ஸ், உங்களுக்கான சூப்பர் சான்ஸ் இதுதாங்க. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் டெலிவரி அவைலபிள். கால் நவ 8760087600. rkcrackersworld.com வெப்சைட்லயும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். RK Crackers World வேற லெவல் வெடி.